எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக சமூக நீதி சமூக நீதினு பேசுகிறாங்க. அந்த சமூக நீதியின் மேலே எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான், அடிபட்டு ரத்தம் ஒழுகி கிடக்கிறான். அப்படி கிடக்கிறவனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் அவனை மாதிரியே இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் சமூக நீதியா? இல்லை எவன் அடிபட்டு உண்மையாக அடிபட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கானோ அவனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் சமூக நீதியா? ஏன் நான் இதை கேட்குறேன் அப்படின்னா, பல வருஷமாக பல ஆண்டுகளாக இங்கே குறவர் சமூகத்துக்கான சமூக நீதின்றது மறுக்கப்பட்டுக்கிட்டே வருது. அது எப்படின்னா திட்டமிட்டே அளிக்கப்படுது, திட்டமிட்டே அதை கொண்டு போய் இன்னொரு சமூகமாக திணிக்கப்படுது. இப்போ படித்தவங்களாக இருந்தாலும் சரி, படிக்காத பாமர மக்களாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே திட்டமிட்டு ஒரு சமூகத்தை அழிக்கிற நோக்கிலே நடக்குது. இதை விட இன்னொரு படி தாண்டி பார்த்தீங்கன்னா, சினிமா படம் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், அந்த சினிமா நடிக்கிறவங்களா இருக்கட்டும், பாட்டு எழுதுகிறவங்களா இருக்கட்டும், எந்த சினிமாவில் எந்த துறையை எடுத்தாலும் குறவர் சமூகத்தை அழிக்கிறதுக்கான வேலையை மட்டும்தான் தொடர்ந்து இந்த மாதிரியான வேலையை நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நிறையா காரணம் சொல்லலாம், நிறைய இது சொல்லலாம். இப்போ பாட்டு எழுதும்போதும் ஒரு உரிமையில் எழுதுறது, போகிற போக்கில் அந்த சமூகத்தை இழிவுபடுத்திட்டு போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா குறத்தி மகன் ஒரு படம் எடுத்தாங்க. அந்த குறத்தி மகன் படம் எடுத்துட்டு அந்த உள்ளே பார்த்தீங்கன்னா வேறு ஒரு கதை. இப்போது நான் ஒரு எக்ஸாம்பிளாக அவன் சொல்லிடுறேனே, இப்போ உலகநாயகன் கமலஹாசன் அவர் தேவர் மகன் ஒரு படம் நடித்தார். அந்த தேவர் மகன் படம் வெளியில் தேவர் மகன் உள்ளே ஒரு நாயக்கரையோ ஒரு உடையாரையோ அல்லது வேற்று சமூகத்தையோ இல்லை தாழ்த்தப்பட்ட சமூகத்தையோ சொல்லியிருந்தா அதை நீங்கள் எப்படி ஏற்றுக்குருவீங்க? அதை எப்படி நீங்கள் ஏற்றுக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். நான் உங்ககிட்டயே நான் விட்டுறேன், பொதுமக்களின் நோயில் விட்டுறேன். அதே மாதிரி படித்த பண்பாளர்கள் அவங்ககிட்டயே நான் விட்டுறேன், சமூக ஊடகவியலாளர்கள்ட்டையும் விட்டுறேன், நெறியாளர்கள்ட்டையும் விட்டுறேன், இப்படி பத்திரிகை துறை சார்ந்தவங்கள்ட்டையும் விட்டுறேன். நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்கள். தேவர் மகன் ஒரு படம், அந்த படத்துக்கு உள்ள வேறு ஒரு சமூகத்தை பற்றின காட்சிப்படுத்துறது, பேசுகிறது, சினிமா பாட்டு வைக்கிறதுன்னு இருந்தால் எப்படி அந்த சமூகம் அதை ஏற்றுக்கிறோம்? அந்த சினிமா அந்த திரையிடப்படுமா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இப்போது அந்த மாதிரி குறத்தி மகன் ஒரு படத்தை எடுத்து உள்ள அந்த குறவர் சமூகத்துக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு சமூகத்தை பற்றின கதையை சொல்லி அந்த படத்தை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இன்றைக்கி அந்த குறவர்னு சொன்னாலே நரிக்காரர், அந்த சமூகத்தினுடைய பேர் நரிக்காரர், நரிக்குறவர்னுங்கிற ஒரு சமூகமே கிடையாது.